வெல்கம் டு கோம்ஸ் வேர்ல்ட். இன்னைக்கு ரெசிபி 2 வகையான இனிப்பு தோசை. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ராகி இனிப்பு தோசை. அதுக்கு 2 கப் ராகி மாவு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், கருவேப்பிலை, நாட்டு சர்க்கரை சின்ன பசங்க சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் நிறைய போடுங்க. அவங்களுக்கு இனிப்பு நிறைய சாப்பிடுவாங்க சின்ன பசங்க. அதே பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. நாட்டு சர்க்கரை இல்லைனாலும் பரவாயில்ல, சாதா சர்க்கரையை போட்டால் கூட நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான தோசை ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதே பக்குவத்தில் இருந்தால் தான் தோசை நல்லா வரும். ஸோ இதே பக்குவத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தோசை கடாய் வச்சுக்கலாம். தோசை கடாய் நல்லா காஞ்சதும் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இந்த தோசையை நெய்யில் சுட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெயில் சுடுறதை விட. அதனால் நெய்யிலே சுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் துருவல் போடுறோம். ஏன்னா சின்ன பசங்க தேங்காய் கட் பண்ணி போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நம்ம தேங்காய் துருவலாக போட்டால் அவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம தேங்காய் துருவலாக போட்டுக்கிறோம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இது கொஞ்சம் நல்லா மொறுன்னு இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம நெய் ஊற்றணுன்னா சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசையில் இனிப்பும் காரமும் சேர்ந்து இருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும். இப்போ இந்த தோசையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது கோதுமை இனிப்பு தோசை. வாங்க பார்க்கலாம். அதுக்கு நல்லா அழுத்த 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, ஒரு பிஞ்ச் உப்பு. உப்பு எதுக்கு சேர்த்துக்கிறோன்னா இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி தரும். அதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையில் பிசைய முடியாதவங்க மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இந்த நெய் வீட்டிலே செஞ்சது. இந்த நெய் ரெசிப்பியை இன்னொரு நாள் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இது வீட்டிலே செஞ்சனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட கடையில் வாங்கினதை விட. கடாய் நல்லா காஞ்சதும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். ராகி தோசை மாதிரி இதுவும் நல்ல ஹெல்த்தியான தோசை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்கூல் பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அதுக்கு நம்ம கடையில் வாங்கி தருவோம். அதுக்கு பதில் நம்ம வீட்லேயே செஞ்சு தரலாம் ஹெல்த்தியாக. 2 நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்தாலே போதும். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான தோசை ரெடி ஆகிடும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த தோசையை நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெசிப்பியை 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். கடைக்கு போகிற நேரத்தில் நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா முருக விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.